ஹைலைட் கோவா போற மாதிரி கோவா பார்த்தாலும் கோவா போற ரூட்ல அப்படியே கரெக்டா நான் சொன்னாரு மீட்டுக்கு அப்புறம் மேலே ஏற்றியா ரைட்ல மேலே ஏறி மலையோருக்கு மலையோர் குடை கொண்டு வா மலையை போறே அந்த மலை ரைட் வண்டிக்கோ. நாம இப்ப எங்க போயிட்டு இருக்கோம்? கொல்லாட்ல தேவகுண்ட் அப்படின்னு ஒரு வாட்டர் ஃபால். அங்க போயிட்டு பார்க்க போறோம். வர கிடைச்சாங்க வர கேட்போம். எல்லாரும் வாரிங்க வாங்க வாங்க இதே கையில் வாங்க மொபைலை பார்த்துருங்க வாட்டர் பார்த்து போட்டுங்க. உண்மையான ட்ரெக்கிங் இப்பொழுது ஆரம்பிக்கிறது. எங்கள் கிருஷ்ணா ஆர்வமாக ஓடிக்கொண்டிருக்கிறார். கிருஷ்ணா தான் ஓடி வரான். இந்த அருமையான காமெடியை போட்டவர் திருவக்கடுக்கன். உள்ள போறது பாத்தீங்கன்னா இது ஒரு கடை தான் இருக்கு. இந்த
கடையில உங்களுக்கு என்னெல்லாம் வாங்கணுமோ நீங்க வாங்கலாம், சாப்பிடணுமோ சாப்பிட்டுக்கலாம், இல்ல உள்ள போய் சாப்பிடுறதுக்கு பார்சல் வாங்கிட்டு போய்க்கலாம். எனக்கு ஒரு ஜீன்ஸ் வேணும் வர தீபாவளிக்கு, இது எடுக்கலாமா? அது மட்டும் இல்லாம இந்த கடையில வந்து சாயம் கிடைக்குங்க, லிம்பு ஜூஸ் கிடைக்கும். லிம்பு ஜூஸ்னா என்னன்னாக்கி அதுவும் சாயம் வந்து அவங்க பால்ல போடுறாங்க. ஓ மை காட், இது வரைக்கும் எல்லாரும் பால் டைலையா போட்டாங்க. இதோ பாருங்க, அகண்ட மலைக்கல். அந்த படம் பேருல இப்ப மாதவன் நடிச்சானே, பெரிய பெரிய காடு தாண்டி மலை தாண்டி காதல் ஒரு மனுஷனை காட்டை தாண்டி பெரிய பெரிய மலையை தாண்டி கடலாம் தாண்டி அவன் போகாத இடத்துக்கெல்லாம் இழுத்துட்டு போகும்பாங்க. இந்த காட்டுல நம்மளுக்கு உணவு கிடைக்குமா என்று கேள்விக்குறியா இருக்கும் போதுதான் இங்க ஒரு அக்காவை பார்க்கிறோம். அவர்கள் அங்கே தண்ணி பாட்டில் வித்துக் கொண்டு இருக்கிறார். கட்டிங் போடக்கூடாது, குடிப்பழக்கம் உடல் நலத்துக்கு தீங்கானது. லிக்கர் ட்ரிங்கிங் இஸ் இன்ஜூரியஸ் டு ஹெல்த். சப்டைட்டில்ஸ் போடுங்களா டே. அந்த சத்தம் கேட்டுக்கிட்டீங்கன்னா நீங்க வந்து அருவி கிட்ட இருக்கீங்க. அந்த வாட்டர் ஃபால் ஏதோ ஒரு ஒல்லியா ஒரு பொண்ணு எய்ட்ஸ் வந்து செத்து போவோமே, அந்த படமா? இதோ அருவி கிட்ட வந்துட்டோம் நம்ம. ஒருத்தர் விசில் அடிக்கிறாரு. எவம்லாவன் செத்தப்ப கிராஸ் பண்ணி விடுறதுக்கு ரெண்டு நண்பர்கள் இருக்காங்க. வீடியோ பந்த் பண்ண கூடன்னு சொல்லி நம்ம சிவமோகன் எல்லாம் நாங்க கால் வைக்கிற இடம் பார்த்து வச்சோம். ரெக்கார்டே பண்ணல. அழகா பேசிட்டு இருந்தேன். இன்டரப்ட் பண்ணிட்டியே. ரோலிங் ஆக்சன். இப்போ நம்ம அந்த அருவியை வந்து அருமையா கிராஸ் பண்ணோம். இப்போ இதோ எங்கள் கிருஷ்ணா திரு சிலம்பரசன் டிஆர் ஃபேன். வெந்து தணிந்தது காடு. இப்போ நாங்க அந்த காட்டுக்குள்ளதான் போகிறோம். அது வெந்துடுச்சா இல்லையான்னு பாத்துட்டு வரோம். இதோ நம்ம காட்டை கடந்து போக நிற்கும் அப்புக்குட்டி. இவர் ஜாகிங் போறதுக்கு ஜீன்ஸ் பேண்ட்டும், ட்ரெக்கிங் போறதுக்கு ஃபார்மல் ஷூவும் போடுவார். நீதான் மகேஷ் ராம், எங்கள் கிளவுன் ஃபிஷ் ஓனர். இங்க கல்லு ரொம்ப பயங்கரமா இருக்கு. அங்க ஒரு ஷூ இருக்கா? ஹைலைட். சேட்டை பிடிச்ச பையன் சார், சும்மா ஜாலிக்காகலாம் இம்சம் பண்ணுவான் சார். Show hip hop.